So welcome to 3-week workshop on programming in C++. In this video, I'm going to explain the concept of arithmetic operator. In the video, na enna explain panna poren appadina arithmetic operator engada explain panna porom. Previous video la undu pathinga appadina operator na enna adu eppadi classify pandrom abingiradha namba paathom. Alla first major most classification enna appadina it is arithmetic operator. So normally maximum end or mathematical calculation illirukku appadina without arithmetic operators illama maximum number of mathematical calculations irukka chances kedaiyadhu. So the first major operator enna appadina it's arithmetic operator. By using this arithmetic operator use panni nam enna pannalam appadina arithmetic calculations nam perform pandrom. So very very important enna appadina arithmetic operators la once adoda input vandu pathinga appadina numbers na neenga arithmetic operation panumbodhu neenga rendu number input kudukka vendiya number maybe any category whole number ah irukalam fractional numbers ah irukalam means int float double endha data type irukalam even for character it will work character ku work aagum but characters ku work aagadhu so same way for output also the output nam enna data kudukrom adhe dhaan output data ah varum so that the resultant data type vandu romba romba mukkiyam. So வந்து பாத்தீங்க அப்படினா C language ல C++ language ல அஞ்சு different type of arithmetic operators support பண்ணோம். ஒன்னு வந்து பாத்தீங்க addition, second one is subtraction, third one வந்து பாத்தீங்க multiplication, fourth one is division and fifth one is modulo. So normally வந்து பாத்தீங்க அப்படினா அந்த means division operation வந்து பாத்தீங்க அப்படினா quotient காகவும் modulo operator வந்து பாத்தீங்க remainder find பண்றதுக்காக யூஸ் பண்ணுவோம். தமிழ்ல remainder அப்படினா மீதின்னு சொல்லுவீங்க. Division அப்படினா even சொல்லுவீங்க so remember whole question கண்டுபிடிக்கிறதுக்காக நீங்க வந்து modulo division operator யூஸ் பண்ணலாம் பட் இதே modulo operator வந்து நீங்க remainder find பண்றதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம் okay so இதுல வந்து பாத்தீங்க அப்படினா priorityங்கிறது ரொம்ப முக்கியம் so அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு priorityங்கிறது எப்ப வரும்னு சொல்றோம் so இங்க வந்து பாத்தீங்க ஒரு drawback இருக்கு so modulo operator வந்து நீங்க real number க்கு யூஸ் பண்ண முடியாது only whole number க்கு மட்டும் தான் நீங்க apply பண்ண முடியும் so once you your calculation apply பண்றீங்க அப்படி arithmetic operation apply பண்றீங்கனா there is a problem of overflow and underflow issue கண்டிப்பா வரும் அதாவது என்னன்னா உங்களோட கால்குலேஷனோட ரேஞ்ச் வேற அவுட்புட் வந்து நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ற அவுட்புட் இந்த ரேஞ்சுக்குள்ள இருந்துச்சு அப்படினா நோ ப்ராப்ளம் once you எக்ஸ்பெக்ட் பண்ற அவுட்புட் அதாவது அந்த arithmetic operationோட அவுட்புட் இந்த ரேஞ்சுக்கு மேல போகுச்சுனா பர் சைனர் நம்பருக்கு -32768 to 327767 ஓ அன்சைன் இன்டிஜருக்கு 0 to 65535 இருந்துச்சுனா ப்ராப்ளம் இருக்காது பர் தி ரிமைனிங் கேட்டகரி கண்டிப்பா உங்களுக்கு மீன்ஸ் இந்த பெரியா ரேஞ்சுக்கு மேல போகுது போகுச்சு அப்படினா அண்டர்ஃப்ளோ ஓவர்ஃப்ளோவும் இந்த ரேஞ்சுக்கு கீழ வந்துச்சு அப்படினா கண்டிப்பா அண்டர்ஃப்ளோவும் கண்டிப்பா வரும் சரல ஒரு கால்குலேஷன் அப்ளை பண்ணும்போது கரஸ்பாண்டிங் டேட்டா டைப் நீங்க செலக்ட் பண்ணது முக்கியம் அது ஃப்ளோட்டா இருந்தாலும் சரி டபுளா இருந்தாலும் சரி லாங்கா இருந்தாலும் சரி உங்களோட ரிசல்ட் அந்த பர்టిక్యులர் ஆபரேஷனுக்கு எந்த ரேஞ்ச் வருமோ அந்த ரேஞ்ச நீங்க கரெக்ட்டா டிசைட் பண்ணனும் ஓகேங்களா ஓகே சோ லெட்ஸ் ஜஸ்ட் ஹேவ் ஒன் சிம்பிள் எக்ஸாம்பிள் சோ நான் என்ன பண்றேன் அப்படினா ஒரு புரோகிராம் எடுத்துக்கேன் சோ இதுல வந்து ஜஸ்ட் ஐ அம் டுயிங் சம் அரித்மெடிக் ஆபரேஷன் பை ரீடிங் தி வேல்யூ ஆஃப் இன்ட் சோ ஜஸ்ட் a மினிட் இட்ஸ் ஆர் இஷ்யூ okay so inga endu pathinga appadina so I am going to take a and b r s everything as a floor ipo na enna pandra appadina just I am doing as some arithmetic operations here so ipadhukku na float eduthukla so inda ketigala a b c ellame integer ah irukku just na rendu value na read panirken so then calculation panirken then display panirken naba vechukenga for the local variable c++ la default local value undu enna appadina kedaiyadhu garbage value da eduthukom garbage value abingiradhu meaning enna appadina எனிவே எந்த வேல்யூ வந்தாலும் அந்த மெமரி அலகேட் பண்ண மெமரியில என்ன இருக்கோ அதை எடுத்துக்கும் சோ தட் வந்து நீங்க எதிர்பார்க்கிற அவுட்புட் வந்து உங்களுக்கு அப்டேன் ஆகாது ஓகேங்களா ஓகே சோ ஐ திங்க் மை சிஸ்டம் இஸ் ஸ்லோ ஐ டோ நோ வை இட்ஸ் ஹேப்பன் லைக் திஸ் சோ இட்ஸ் ஸ்டில் இட்ஸ் இன் எக்ஸிகியூஷன் மோட் so now it output I'm going to give the values of 45 another one is 67 so total it's 112 so always the result of your operation is very very important while you are performing an operation so here the value of a is an integer b is also integer so that always whenever you are going to perform that operation the resultant data type வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்ப
இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஏவும் பியும் இன்டீஜர் இருக்கிறதுனால சோ அப்ப என்னன்னா உங்களுக்கு வர ஆன்சர் வந்து இன்டீஜர் தான் வரும். ஏன்னா இதுல நீங்க ரெண்டு வேல்யூஸ் ஒரு பைனரி ஆபரேஷன் அப்ளை பண்ணும்போது அந்த ரெண்டு டேட்டா ரெண்டு வேல்யூஸோட டேட்டா டைப் எடுத்துட்டா அதுல எந்த வேல்யூக்கு டேட்டா டைப் எடுக்கும் அதோட வேல்யூவா தான் ரிட்டர்ன் ஆகும். அப்போ இந்த கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுமே இன்டீஜர் சோ தட் ரிசல்ட் ஆல்சோ இன்டீஜர் இன்டீஜர் டு இன்டீஜர் பர்ஃபார்ம் பண்ணால எந்த ஒரு டைப் கன்வர்ஷனும் தேவை கிடையாது. இன் கேஸ் இப்ப ஐ அம் கோயிங் டு சே பி அஸ் அ ஃப்ளோட் எனக்கு அப்புறம் கிடையாது இப்ப என்ன அப்படின்னா ஏவோட டேட்டா டைப் இன்டீஜர் பியோட டேட்டா டைப் ஃப்ளோட் சோ வர ஆன்சர் வந்து ஃப்ளோட்ல வரும். அப்ப ஃப்ளோட்ல இருந்து நான் டேட்டா சிங்கிற டேட்டா டைப் காப்பி பண்ணி சியோட டேட்டா டைப் இன்டீஜர் சோ ஃப்ளோட்ல இருந்து இன்ட்க்கு காப்பி பண்றேன் சோ 4 பைட்ஸ் டேட்டாவை 2 பைட்ஸ் ஆ பண்றேன் சோ தட் திஸ் இஸ் கால் அசைன்மென்ட் டைப் கன்வர்ஷன். அசைன்மென்ட் டைப் கன்வர்ஷன்ல லாஸ் ஆஃப் இன்ஃபர்மேஷன் வரும் சோ தட் பாயிண்ட்க்கு அப்புறம் இருக்கிற வேல்யூஸ் வரதுக்கு சான்சஸ் கிடையவே கிடையாது. சோ இப்ப நான் ஜஸ்ட் நான் ரன் பண்றேன் சோ 78 65.5 கனிபல் பாயிண்ட்க்கு அப்புறம் இருக்கிற வேல்யூஸ் வராது சோ இட் will be truncated. ஓகே ஓகே சோ சிம்பிள் அப்ளிகேஷன் ஜஸ்ட் ஐ அம் கோயிங் டு சே இட்ஸ் இன்டீஜர் ஸ்டில் இட் இஸ் இன்டீஜர் அசல் ஸ்டில் இட் இஸ் இன்டீஜர் சோ நான் இதை எடுத்துக்கலாம் சோ ஜஸ்ட் ஐ கேன் ரிமூவ் திஸ் சோ ஐ திங்க் யூ நோ தட் இன்டீஜர் வர்க் ஆகுதுன்னு சொன்னோம். ஐ சோ ஐ டாக் அபவுட் ஓவர்ஃப்ளோ அண்ட் அண்டர்ஃப்ளோ பாசிபிள் இருக்கு நான் சொல்லியிருக்கேன். சோ இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் செக் பண்ணலாம். சோ ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஒரு வேல்யூ வந்து 30,000 இன்னொரு வேல்யூ ஐ வில் டேக் எஸ் 4,000 பாத்தீங்க அப்படின்னா 34,000 என்ன என்னோட ரிசல்ட் பட் இட்ஸ் இன்ட்டுங்க போது டிஃபால்ட் வந்து சைனடு ரெப்ரஸன்டேஷன். இப்ப அதனால என்ன ஆகும் அப்படின்னா 34,000 தான் என்னோட ரிசல்ட் பட் மேக்ஸ ரேஞ்ச் ஆஃப் இன்டீஜர் வந்து பாத்தீங்கன்னா 32,767. அப்ப அதனால இந்த மாதிரி கேஸ்ல உங்களால எடுத்துக்க முடியும் இன்டீஜர் போகாது 32,767 மேல ரெப்ரசென்ட் பண்ண முடியாது. சோ தட் 34,000 ரிசல்ட்னால எனக்கு வந்து எக்ஸாக்ட் வேல்யூ எனக்கு ஷோ பண்ணல. சோ அப்ப நீங்க எந்த ஒரு அப்ளிகேஷனும் நீங்க செலக்ட் பண்ணும் போது த டேட்டா டைப்ஸ் பிளே எ மேஜர் ரோல். இப்ப நான் 1 lakh டேட்டாவை ரெப்ரசென்ட் பண்ணணும் அப்படின்னா ஐ மஸ்ட் சூஸ் அ லாங் லாங்க்கு தான் போகணுமே தவிர நான் இந்த டைப்ஸ் பண்ண முடியாது. கிளியா ஓகே. சோ அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நான் ஒரு கால்குலேஷன் பண்றேன் சோ வி நோ த ப்ரையாரிட்டி சோ பிஃபோர் தட் ஜஸ்ட் ஐ அம் கோயிங் டு அப்ளை ஃபார் அ மல்டிபிளிகேஷன். இப்ப நான் மல்டிபிளிகேஷன் அப்ளை பண்றேன் ஃபார் ஏஸ் யூஷுவல் டேட்டாவுக்கு ஒர்க் ஆகும். இப்போ 456.790 கண்டிப்பாக என்னோட ஆன்சர் தப்பு தான். ஏன்னா கண்டிப்பாக இட்ஸ் பியாண்ட் த ரேஞ்ச் தான். ஸோ ஸோ அப்போ நான் அப்ளை பண்ணும்போது த டேட்டா டைப் செலக்ஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அதர்வைஸ் ஆல்வேஸ் லீட்ஸ் டு ராங் ஆன்சர். மீன்ஸ் நமக்கு டிஸ்பிளே பண்ணுற ஆன்சர் கண்டிப்பாக ராங்காக தான் இருக்கும் பிகாஸ் ஒன்லி த லிமிட்டட் பிகாஸ் ஆஃப் த லிமிட்டட் கெப்பாசிட்டி. ஸோ அண்ட் ஐ டோல் தட் இட்ஸ் அ டிவிஷன் ஆப்ரேட்டர் இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் த டிவிஷன் ஆப்ரேட்டர் ஐ டோல் தட் இட் இஸ் ஃபார் ஃபைண்டிங் அ கோஷியன். So here the value of A is integer, B is also integer. As usual the discretion but என்ன சொல்றீங்க ரிசல்ட் வந்து இந்த ரெண்டோட டேட்டா டைப்ல எதுக்கு ஹையஸ்ட் மெமரியோ அத தான் எடுத்துக்கோ. இந்த கேஸ்ல ரெண்டுமே ஈக்குவல் சோ தட் இதோட டேட்டா டைப் வந்து இன்டீஜர் தான் ஆன்சர் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஏவோட வேல்யூ 23 பியோட வேல்யூ நான் 7 எடுத்துக்கிறேன் அப்படின்னா 23/7 எக்ஸாக்ட் வேல்யூ என்ன அப்படின்னா 3.26 வரும் 3.26 something இருக்கும் பட் ஆக்சுவலா என்னன்னா ரிசல்ட் கூட டேட்டா டைப் இன்டீஜரா இருக்கு. சோ தட் எனக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னா இன்டீஜர்ல தான் ஸ்டோர் ஆகும் போது எனக்கு 3 மட்டும் தான் வருமே தவிர 3.26 வராது. கிளியர் சோ இன் கேஸ் தட் இஸ் 23/7 நான் சொல்றேன் இட் ஷோஸ் ஒன்லி 3 not 3.26. ஓகே ஓகே இன் கேஸ் ஓகே இல்ல எனக்கு ஃப்ளோட் நான் சியை வந்து ஃப்ளோட்ல எடுத்துக்கிறேன் அப்படின்னு நான் ஒர்க் பண்றேன் அப்படின்னா ஸ்டில் இட் இஸ் நாட் அ கரெக்ட் திங். So, again at 23/7, it shows only 3 because
இந்த மாட்டை கொடுத்தீங்கன்னா வராது. என்டையர் ரிசல்ட்ஸ் நீங்க ஃப்ளோட்டா மாத்தணும்னு சொல்றீங்க. ஜஸ்ட் ரன் பண்ணி பாருங்க. இப்போ இதுவும் ரிசல்ட்ஸ் உங்களுக்கு தராது. பிகாஸ் இந்த இடத்துல வரும்போது ஏவோட டேட்டா டைப் இன்டீஜரும் பியோட டேட்டா டைப் இன்டீஜரும் இருக்கிறதுனால எனக்கு வர ஆன்சரும் இன்டீஜரா தான் இருக்கும். ஸோ 3.26 எனக்கு இந்த இடத்துல வரும்போது 3 மாறிடுச்சு. Again, if you are converting into float, 3 will be converted into float, so that it will be considered as 3.0 only, not 3.26. அப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ரெண்டுல ஏவியோ பிஏவோ ஏதாவது ஒரு என்ன இந்த இடத்துல மட்டும் யூ கேன் அசூம் இட் இஸ் அ ஃப்ளோட்டா அசம்ஷன் எடுத்துக்கோங்க. மாத்திட்டீங்கன்னா இந்த இடத்துல ஏவோட டேட்டா டைப் ஃப்ளோட் கிடையாது, பட் ஏ வந்து இன்டீஜர் தான். இந்த இடத்துல அசைன் பண்ணும்போது மட்டும் ஃப்ளோட்டா எடுத்துக்கணும். மீன்ஸ் தட் இஃப் யூ ஆர் சேயிங் ஏ இஸ் அ 23 சொல்றீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் இது என்னவா எடுத்துக்கும், 23.0 எடுத்துக்கும். ஸோ அப்ப ஃப்ளோட் டிவைட் பை இன்ட், ஸோ இது ஹையஸ்ட் மெமரி ஃப்ளோட் தான். ஸோ வர ஆன்சர் உங்களுக்கு ஃப்ளோட்ல வரும். So now you can run money paarunga 23.7, it will display like this. Clear? So that arithmetic operation pannumbodhu neenga correct ah work pannanum. For example, ipo na b, in case ipo neenga declaration vandu b a float la pannindinga problem irundirukadhu. So that eppa neenga division operation use pannalum ungalku exact value varalana due to this problem of truncations. floating point number ஏதாவது ஒரு இன்புட் ஃப்ளோட்டா இருந்தாலும் உங்களால அப்ளை பண்ண முடியாது. ஸோ பட் ஆனால் வந்து ஜாவா வந்து சப்போர்ட்ஸ் வரும். ஜாவா அதுக்கப்புறம் இருக்கிற லாங்குவேஜஸ் எல்லாமே சப்போர்ட் ஃபார் போத் டேட்டா டைப். எல்லா டேட்டா டைப்புக்கும் சப்போர்ட் பண்ணும். பட் ஆனால் C++ வந்து ஃப்ளோட்டிங் பாயிண்ட் இதுக்கு சப்போர்ட் பண்ணவே பண்ணாது. மீன்ஸ் ஃப்ளோட்டிங் பாயிண்ட் நம்பருக்கு ஃபார் மாடுலோ ஆபரேட்டர் ஒர்க் ஆகவே ஆகாது. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா, அங்க ஆர் டாக்கிங் அபவுட் த ப்ரையாரிட்டி. ஃபார் எக்ஸாம்பிள், ஐ எம் கோயிங் டு டூ சம் ஆப்ரேஷன்ஸ். So like that, there is an operation is mentioned here. So here, there is a combination of different arithmetic operators there. So we can calculate. So that's called as priority. The priority of operators play a major role. So here, the priority is multiplication, division, and modulo operator have a highest priority. But these three operators have an equal priority as a group. But compared to addition and subtraction, this is the highest priority. So for more than one operator ulukku expression la irundhadana you should use L to R method, that is called left to right ning evaluate pananum. Adhe pole for arithmetic operator for plus and minus. Okay, let us to go with this example. Pen example ponga. In the case la undu pathina it's a combination of arithmetic operators neriya irukku. So appo enna appadina ungala expressions ning evaluate pannumbodhu ungala expression 2 divided by 3 star 3 minus 4 star 4 divided by 6. அப்போ மோர் தென் ஒன் ஆப்ரேட்டர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா யூ மஸ்ட் யூஸ் த கான்செப்ட் ஆஃப் லெஃப்ட் டு ரைட் அசோசியேட்டிவ் பிரின்சிபல். அப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூணு ஆப்ரேட்டர் ஒரே ப்ரையாரிட்டி தான். ஃபர்ஸ்ட் மல்டிபிளிகேஷன், டிவிஷன் அண்ட் மாடுலோ, இது எல்லாமே ஒரே ப்ரையாரிட்டி தான். ஃபார் எக்ஸாம்பிள், ஹியர் ஐ அம் யூசிங் மாடுலோ ஆப்ரேட்டர் ஜஸ்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் பர்பஸ் ஆஃப் ஆல் த ஆப்ரேட்டர்ஸ். ஓகே, ஸோ இப்போ மாடுலோ யூஸ் பண்ணிக்க. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ல இருக்கிற ஆப்ரேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிவிஷன். ஸோ அப்போ இதை தான் நீங்கள் பெர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ இதை பண்ணும்போது டேட்டா டைப் ஆல்சோ ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ டூட டேட்டா டைப் இண்டீஜர், த்ரீயோட டேட்டா டைப் இண்டீஜர் தான். ஸோ வர ஆன்சரோட ஈவன் தோ ஃபோர் பாயிண்ட் கண்டுபிடிச்சிங்கனாலும் மல்லி ஹோல் நம்பரை மட்டும் தான் எடுத்துக்கணும், பாயிண்ட் எடுத்துக்கக்கூடாது. ஸோ 2/3 ஆன்சர் இஸ் 0.6667. ஸோ அப்போ அதில் ஹோல் பார்ட் வந்து இட் இஸ் 0 இன்டு 3 மைனஸ் 4 இன்டு 4 மாடுலோ 6. ஓகே, இப்போ எகைன் பார்த்தீங்கன்னா நிறைய எகைன் மல்டிபிளிகேஷன் ஆப்ரேட்டர்ஸ்லாம் இருக்குது. ஸோ லெஃப்ட் டு ரைட் ப்ரையாரிட்டி. ஸோ ஃபஸ்ட்டு 0 × 3 பர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ ஆன்சர் இஸ் 0 தென் மைனஸ் 4 × 4
modulo 6. Again, 0 minus again multiplication 4 into 4, 16, modulo 6. Again, modulo operator highest precedence, about 0 minus 16, modulo 6. So the remainder 4. So that answer is minus 4. So that the output of this program is minus 4. So appa indha maari or arithmetic operators ni kudukringa appadina kandipalum it must be a must to follow the priority. நீங்க ப்ரையாரிட்டி ஃபாலோ பண்ணாம உங்களால எதுவுமே பண்ண முடியாது. அரித்மெடிக் ஆபரேட்டர்ஸ்ல மல்டிபிளிகேஷன் டிவிஷன் அண்ட் மாடுலோ ஹேவ் சேம் ப்ரையாரிட்டி. தட் இஸ் a minus 4 இஸ் தி ஆன்சர். மல்டிபிளிகேஷன் டிவிஷன் அண்ட் மாடுலோ ஹேவ் சேம் ப்ரையாரிட்டி. சோ வைல் எவாலுவேட்டிங் யூ ஹேவ் டு யூஸ் எல் டு ஆர் பிரின்சிபல். மீன்ஸ் லெஃப்ட் டு ரைட் தான் நீங்க எவாலுவேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல எந்த ஆபரேட்டர் இருக்கோ அந்த ஆபரேட்டர் தான் நீங்க அப்ளை பண்ணணும். எப்பவுமே ஸ்டார் தான் பண்ணணும்ங்கிறதுல இந்த மூணு ஆபரேட்டர்ல எந்த ஆபரேட்டர் ஃபர்ஸ்ட் லெஃப்ட்ல ஃபர்ஸ்ட் ஆபரேட்டர் என்ன இருக்கோ அதை தான் நீங்க எவாலுவேட் பண்ணணும். So that is called associative principle. So, if you don't know what to do, once arithmetic operators are a role, but arithmetic operators the data type is very, very important to find the exact result. Otherwise, you will get some, that means the truncation in the result. So that you will expect the output on the maximum bar.